டைம் பாருங்களேன், 2:20 ஆச்சுங்க. என்னன்னா நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் நமக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஏசிலேருந்து ஒரு ஸ்பார்க்கான சவுண்டு ஒன்று கேட்டுதுங்க, வெடிச்ச மாதிரி இருந்ததுங்க, வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளும் நேராக கிளம்பி போயிட்டு பார்த்தோங்க. பார்த்தா மோட்ரு தாங்க எரிஞ்சு போயிருந்தது. மோட்ரு உள்ளே இருக்கிற ஒயரே கட் ஆயிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க, சார் இது வந்து மோட்ரு போயிடுச்சு, நாளைக்கு வந்து நான் மாற்றி கொடுக்குறேன் அப்படின்னேன். இல்லைங்க, எனக்கு எப்படின்னா இன்னைக்கு ஒரு நைட்டு ஓட வச்சுட்டாங்க, ஏன்னா வீட்டில் கெஸ்ட்லாம் வந்திருக்காங்க, ஏசி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க அப்படின்னாங்க. சரி நம்மளும் எதனா தேடி பார்த்தாங்க, எந்த ஐடியாவும் கிடைக்கவே இல்லை. அப்புறம் அவங்ககிட்ட ஒரு டேபிள் ஃபேன் இருந்ததுங்க. அந்த டேபிள் ஃபேன் ஹெட்டு பெருசாக தான் இருந்தது. சரி அதை வாங்கிட்டு அவுடோரில் கட்டி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் பாக்ஸ் மாதிரி இருந்ததுங்க. அவங்க வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து நம்மளோட இந்த ஃபேனோட இதை எடுத்து கனெக்ட் பண்ணிட்டோங்க. ஏசி ஆன் பண்ணி பார்த்ததுல ஓகே, கூலிங் பக்காவாக இருந்ததுங்க. கஸ்டமர் ஹாப்பிங்க, எப்படியோ நல்ல வேலை கூலிங் வர வச்சிட்டிங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. ஓகேங்க, பாய். மீதியெல்லாம் நாளைக்கு பார்க்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.